வணக்கம் அண்ட் வெல்கம் டு அவர் சேனல். பழைய சாதத்தை வீணாக்காமல் எப்படி மொறுமொறுன்னு சுவையான ஒரு ஸ்நாக்ஸ், குழந்தைங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும். பழைய சாதத்தை வீணாக்காமல் நம்ம வடகம் செய்யலாம். பழைய சாதத்தை இந்த மாதிரி புழிஞ்சு எடுத்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு உப்பு சேர்த்து மிக்சியில் நம்ம அரைச்சாலே போதும். கொஞ்சம் ஜீரகம் கடைசியாக கலந்து நம்ம வெயிலில் காய வைக்கணும். இது கொஞ்சமாக சாதம் மிஞ்சிச்சுன்னா இந்த மாதிரி மிக்சியில் அரைச்சி நம்ம வடகம் செஞ்சோம்னா குழந்தைங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ காரம் சேர்த்தோம்னா குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. அதனால் நான் இப்போ காரம் சேர்க்கலை, அல்லது நீங்கள் மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இதை மிக்சியில் அரைச்சிட்டு வந்து நான் காட்டுறேன். இப்போ தேவையான அளவு உப்பை இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு மிக்சியில் அரைச்சிட்டு வரலாம். இது பாருங்கள், பழைய சாதத்தை நான் மிக்சியில் அரைச்சிட்டு வந்துட்டேன். இதோட நம்ம இப்போ ஜீரகத்தை சேர்த்துக்கலாம், கலந்துக்கலாம். இந்த மாதிரி தட்டை எடுத்து நம்ம அந்த முறுக்கச்சில் போட்டு புழிஞ்சு எடுத்துக்கலாம், அல்லது கிள்ளியும் நம்ம வடகம் மாதிரியும் வைக்கலாம். இப்போ வச்சுட்டு காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்கள், இந்த முறுக்கச்சிலையும் இப்படியே நம்ம புழிஞ்சோன்னா இந்த மாதிரி வரும். இந்த மாதிரி தட்டில் புழிஞ்சி ஒரு 2 நாள் காய வைங்க, அப்படியே வெயிலில். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து எண்ணெயில் போட்டு பொரிச்சோம்னா சூப்பராக இருக்கும். இப்போ வெயிலில் இதை காய வைக்கலாம். அங்கே இந்த மாதிரி வெயிலில் காய வைங்க. 2 நாள் கழித்து இதை வறுக்கலாம். பாருங்கள், பழைய சோத்து வடகம் ரெடி ஆச்சு. நல்லா வெயில் அடிக்கனால ஒரே நாளில் நல்லா காஞ்சிருச்சு. இதை நம்ம இப்போ வறுக்கலாம். எண்ணெய் காய வச்சுருக்கிறேன். எண்ணெய் காஞ்சோடனே வறுக்கலாம். ஃபஸ்ட்டு 2 போட்டு பார்க்கலாம். கொஞ்சம் எண்ணெய் காயலை. பாருங்கள், நல்லா பொரிஞ்சு வருது. எவ்வளோ நல்லா பொரியுதுன்னு. போட்டோன்னே எவ்வளோ நல்லா பொரியுதுன்னு. சூப்பராக இருக்குது. பிள்ளைங்களுக்கெலாம் இது ரொம்ப பிடிக்கும். ஸ்நாக்ஸ் மாதிரியே சாப்பிடுவாங்க. பாருங்கள், வெள்ளை வெளியேறுன்னு எவ்வளவு நல்லா இருக்குன்னு. இப்போ நான் சாப்பிட்டு காட்டுறேன். பாருங்கள், எவ்வளோ பொறுன்னு நல்லா இருக்குதுன்னு. சூப்பராக இருக்குது.
பொரிஞ்சிருது உடனே நல்லா. இதை பாருங்கள், சுவையான கூழ் வடகம் பழைய சாதத்தில் செஞ்சது தயாராகிடுச்சு. நல்லா மொறுமொறுப்பாக இருக்குது. குழந்தைங்க வெறுமனே சாப்பிட்ருவாங்க. இதில் காரம் சேர்த்து நீங்கள் செஞ்சுக்கலாம். நான் குழந்தைங்க சாப்பிட்றதுனால உப்பு மட்டும் போட்டிருக்கேன். உப்பும் ஜீரகம் மட்டும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இதை பழைய சாதத்தை வீணாக்காமல் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.